நம்ம சேனலில் வாட்ஸ்அப் மூலமாக டெய்லரிங் கிளாஸ் சொல்லித்தரோம். மென்ஸ் பேண்ட்டு, மென்ஸ் ஷர்ட்டு, உமன் ப்ளவுஸு அண்டு சுடிதார் வாட்ஸ்அப் மூலமாக சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். பீஸு வெறும் 100 ரூபா தான். நீங்கள் டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். 100 ரூபா டெய்லரிங் கிளாஸ் பற்றி டீட்டெயில்ஸ் வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை தெளிவாக பார்த்துட்டு விருப்பம் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனாசோனிக் மினி வாக்யூம் கிளீனர் வாங்கியிருக்கேன். அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத இதை நம்ம யூஸ் பண்ணி பார்த்தப்போ இதோட மோட்டர் கெப்பாசிட்டி 700 வாட்ஸ்னு போட்டுருக்காங்க. அண்ட் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது 3308 ரூபா. பட் இதில் பார்த்தீங்கன்னா 2 எக்ஸ்டென்ஷன் பைப்பு, ஒரு ஃப்ளெக்ஸ்பிள் ஓஸு ஒன்று, இது ஃப்ளோர் கிளீனிங்குள்ள நாசில், கார்னர் செவத்தில் கார்னர்லாம் வந்து நம்ம வந்து இது ஒயர் நல்லா லென்த்தியாக இருக்குது. இது வந்து ப்ளோயராகவும் யூஸ் பண்ணலாம். இது வந்து பேக் சைடில் அப்படியே வந்து அழுத்திக்கிட்டு இதை அப்படி இழுத்தோம்னாக்கா இது ஓப்பனாக வந்து டஸ்ட்லாம் ஸ்டோரேஜ் ஆகிருக்கும். இதை வந்து நம்ம வந்து இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி அப்படியே இருக்குது. ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணுது. அதாவது இந்த உண்மையிலேயே இந்த வாக்யூம் கிளீனர் வந்து நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லாவே ஒர்க் பண்ணுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் மணி. நம்ம சேனல் ட்ரெஸ் டெய்லர். நம்ம சேனலில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 99% டெய்லரிங் மற்றும் தையல் மிஷின் பற்றிய வீடியோக்கள் நிறைய போட்டு வரோம். சில நேரங்களில் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளோட இன்ஃபர்மேஷன், சில புதுசாக நம்ம வாங்குகிற பொருளோட ரிவ்யூ இது கூட போடுறோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனாசோனிக் மினி வாக்யூம் கிளீனர் வாங்கியிருக்கேன். இந்த மாடல் வந்து ஹேண்டி மாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாடல் வந்து நான் ஏன் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, கடை வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் வச்சுருக்கிறேன். மெயின் ரோட்டில் வந்து அப்பப்போ ஓவர் டஸ்ட் ஆகி க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஸோ இது மாதிரி ஒரு சின்ன வாக்யூம் கிளீனர் வாங்கினாக்கா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வாங்கியிருக்கிறேன். அது எந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது இதை நம்ம யூஸ் பண்ணி பார்த்தப்போ தான் தெரியும். ஃபஸ்ட்டு இந்த பேனாசோனிக் வாக்யூம் கிளீனரை வந்து பிரித்து என்னென்ன பொருள் வந்துருக்குன்னு பார்க்கலாம், அதில் என்னென்ன அட்டாச்மெண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கடுத்து இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். வாங்க முதல்ல பிரிச்சிடலாம். இதோட மோட்ரு கெப்பாசிட்டி 700 வாட்ஸ்னு போட்டிருக்காங்க. இதோட மாடலில் வந்து MC-DL201 ப்ளூ கலரு. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் வாக்யூம் கிளீனர் ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. இந்த வாக்யூம் கிளீனர் நான் வந்து காசு கொடுத்து என்னோடய ஓன் யூஸுக்காக வாங்கியிருக்கிறேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரிவ்யூ உங்களுக்கு வந்து போட்டு காட்ட போகிறேன். அவ்வளோதான். பானாசோனிக் கம்பெனி வந்து ஜப்பான், பட் இதில் வந்து கண்ட்ரி ஆஃப் ஒரிஜின் வந்து சைனான்னு போட்டிருக்குது. அண்ட் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது 3308 ரூபா. பட் இதில் போட்டிருக்கிறது 3755. இது வோல்டேஜ் எவ்வளோ யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 220 to 240 வோல்டேஜில் யூஸ் பண்ணிக்கலான்னு போட்டிருக்காங்க. 700 வாட்ஸு மேக்ஸிமம் பவர் மோட்ரு. அடுத்து இந்த வாக்யூம் கிளீனர் பாக்ஸில் வந்து அவங்க என்னென்ன அனுப்பியிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காப்புல. அதாவது அதில் யூஸ் பண்ணுற அந்த நாசில், அந்த ஃப்ளெக்சிபிள் ஓஸு, எக்ஸ்டென்ஷன் பைப்பு எத்தனை, அந்த மோட்டரை பற்றி இதெல்லாமே வந்து அடுத்து போட்டிருக்காங்க. நான் இந்த மினி வாக்யூம் கிளீனர் அமேசானில் வாங்கினேன். இதோட அமேசான் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அது உங்களுக்கு தேவைப்படுவான் பாருங்கள். தேவைப்பட்டால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் இப்போ ஆல்ரெடி பிரிச்சுட்டேன். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா 2 எக்ஸ்டென்ஷன் பைப்பு, ஒரு ஃப்ளெக்சிபிள் ஓஸு, வளையக்கூடிய ஒரு ஓஸ் ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃப்ளோர் கிளீனிங்குள்ள நாசில். இது வந்து சின்னது. இது வந்து இந்த சோபாவில் இடுக்கு பகுதி, கார்னர் செவத்தில் கார்னர்லாம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி சின்ன நாசில். இதை வந்து நம்ம இப்படி எடுத்து விட்டோம்னா, அதாவது இந்த ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம். இல்லை தேவையில்லை அப்படின்னாக்கா இப்படி லாக் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு சின்ன நாசில். இவ்வளோ தான் இதில் மொத்தமே இருக்குது. ஓகே, இப்போ இதில் என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து யூசர் மேனுவல். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. இது ஒன்று தனியாக வச்சுக்கலாம். அப்புறம் இது நம்மளோட அட்ரஸ்ஸு அண்டு இது வந்து வாரண்டி கார்டு. 2 years வாரண்டி மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த கார்டில். அது தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம மெயினாக வந்து மோட்டர் எடுக்கலாம். அதாவது அனுப்புகிறப்போ டேமேஜ் ஆகாத அளவுக்கு நல்லா வந்து உடையாத அளவுக்கு போட்டு ஒரு கவர் போட்டு நம்மளுக்கு வந்து இந்த மோட்டரை அனுப்பிடுவாங்க. இதுதான் வந்து இந்த வாக்யூம் கிளீனரோட மொத்த மிஷினே. நெக்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒயர் நல்லா லென்த்தியாக இருக்குது. இது நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, பிளக்கில் போட்டு விட்டு நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வசதி வந்து
ப்ளோயராகவும் யூஸ் பண்ணலாம். இது வந்து பேக் சைடில் ப்ளோயராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து டஸ்ட்லாம் ஸ்டோரேஜ் ஆகிற கம்பார்ட்மெண்ட்டு. இதை எப்படி கழட்டி நம்ம வந்து அந்த டஸ்ட்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பட்டன் இருக்குது. இந்த பட்டனை வந்து இப்படி அழுத்திக்கிட்டு இதை அப்படி இழுத்தோம்னாக்கா ஓப்பன் ஆகி வந்துடும். இதுதான் வந்து இந்த ஸ்டோரேஜ் ஆகிற இடம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்படி எடுக்கலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் வந்து டஸ்ட்லாம் ஸ்டோரேஜ் ஆகிருக்கும். இதுலேயும் இருக்கும். நம்ம இதை கூட வந்து இப்படி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம இதை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு கூட நம்ம வந்து நல்லா காய வச்சுட்டு மறுபடியும் இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதில் வச்சிடணும். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை அப்படியே நம்ம வந்து மறுபடியும் அப்படியே ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது தான். மறுபடியும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு லைட்டாக அப்படி வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டு அப்படியே வச்சிட வேண்டியது. வச்சுட்டு அப்படி அழுத்தினோம்னாக்கா அந்த ஸ்டக்குன்னு ஒரு சவுண்டு வரும். இதுதான் அது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஏர் மோட்டருக்கு ஏர் போகிறதுக்கு ஒரு வந்து கூலர் ஒரு ஹோல்ஸ் மாதிரி விட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பவர் ஆன் ஆஃப். இந்த பட்டன் வந்து பவர் வந்து ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதுக்கு. இப்படி பண்ணோம்னாக்கா ஆன் ஆகிடும், அப்புறம் ஆஃப் ஆகிடும். இப்போ வந்து இது எப்படி ஃபிக்ஸ் பண்ண எப்படி பார்க்கலாம். இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்போ ரொம்ப க்ளோஸாக வச்சு பண்ணுறதுக்கு இதை கூட வச்சு நம்ம வந்து இப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்படியே வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்படி கூட பண்ண முடியும். இதையும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா இந்த கார்னர்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப க்ளோஸாக வச்சு பண்ணுறதுக்கு இதை நம்ம வந்து இதை வச்சு கூட பண்ணிக்க முடியும். இப்படியும் வச்சு பண்ண முடியும், இப்படியும் பண்ண முடியும். நமக்கு லென்த்து தேவைப்படுது அப்படின்றப்போ வந்து இதை கழட்டிட்டு இந்த ஓஸு இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஓஸில் வந்து இந்த நாசில் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்படி க்ளீன் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படி இன்னும் லென்த்து வேணும், நீங்கள் சீலிங்லாம் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து கழட்டிடணும். கழட்டிட்டு இதையும் கழட்டிடலாம். இந்த ஓஸை வந்து நம்ம வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ண முடியும். இது மாதிரி 2 ஓசையும் இது ஜாயின் பண்ணிக்கணும். இந்த ப்ளக்ஸ் பேல வந்து நம்ம இதில் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி அப்படியே யூஸ் பண்ண வேண்டியது தான். இதை நம்ம வந்து இப்போ இது ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு காட்டிட்டேன். இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் இப்போது. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து உங்களுக்கு இது சாம்பிள் பண்ணி கட்டுறதுக்காக வந்து நிறைய பேப்பரை கிழிச்சு போட்டிருக்கேன். இது எந்த அளவுக்கு அது இழுக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஆன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பேப்பர் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து வந்துருச்சு. கம்ப்ளீட்டாக எதுவுமே மிச்சம் வைக்கல. பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே உறிஞ்சுதுன்னு சொல்லணும். இது வந்து தரையில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த நாசில் வந்து பெரிய நாசில் நம்ம யூஸ் பண்ணுறது நல்லாவே இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை எடுத்துகிட்டு இதை நான் இந்த டஸ்ட்டை க்ளீன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டோரேஜ் எல்லாம் இந்த இதில் ஒட்டிக்கிட்டு இருக்கும், இந்த டப்பாவிலையும் இருக்கும். இப்படி தான் இது. நம்ம வந்து ஒரு வேஸ்ட் டப்பாவில் வந்து இந்த டஸ்ட்லாம் எடுத்து கொட்டிட்டு மறுபடியும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இதுதான் இந்த மெத்தடு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து செவத்தில் சீலிங்கில் உள்ள இந்த டஸ்ட்டு, ஒட்டடை, ஸ்பைடர் வெப், அதாவது செல்லந்தி வேலை, இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்க்கலாம். இங்கே இது மாதிரி செவத்தில் சீலிங்கில் வந்து இது மாதிரி இந்த ஒட்டடை எடுக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து நாசிலாம் மாட்ட தேவையில்லை. வெறும் பைப் மட்டுமே வச்சு உறிஞ்சி எடுக்க முடியும். இது எப்படி எடுக்குன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே உறிஞ்சி எடுக்குது. இந்த முக்கியமாக ஸ்பைடர் வெப்லாம் நல்லா உறிஞ்சி எடுக்குது. ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணுது. இது என்னென்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் பட்டு அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்க, அதாவது இந்த டியூப் லைட்டில் ஃபேனில் ஒட்டிக்கிட்டு இருக்க டஸ்ட்டை மட்டும் அதனால் உறிஞ்ச முடியல. அதாவது பேஸ்ட் மாதிரி ஒட்டிடுது இல்லையா, அதை மட்டும் உறிஞ்ச முடியல. மற்றபடி ஒட்டாடெல்லாம் அருமையாக உறிஞ்சி எடுத்து க்ளீன் பண்ணி விட்டது ரொம்ப அருமையான ஒரு பொருள் இது. இது மட்டும் இல்லை, இதை வந்து நம்ம வந்து ப்ளோயராக யூஸ் பண்ண முடியும். பின்பக்கம் வந்து இந்த ஃப்ளெக்சிபிள் அந்த ஓஸை மாட்டிட்டு நம்ம வந்து எதாவது க்ளீன் பண்ணணும் அப்படின்னாக்கா அப்படியே நம்ம மோட்டரை ஆன் பண்ணோம்னா வந்து ப்ளோயராக வந்து ஏர் அடிச்சு விடும். இதை வந்து 2-in-1 நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். உண்மையிலேயே இந்த வாக்யூம் கிளீனர் வந்து நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லாவே ஒர்க் பண்ணுது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஒர்க் முடித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பைப்பு, ஸ்டோரேஜ் கம்பார்ட்மெண்ட்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணிடணும். சோப் போடக்கூடாது. வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து எடுத்து பேக்கப் பண்ணி வச்சோம்னாக்கா நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணுறப்ப புதுசு மாதிரியே நல்லா ஒர்க் பண்ணும்.